ஸோ எதுக்காக டைம் காமிச்சேன் அப்படின்னா ஸோ கரெக்டாக 2:20 மிட் நைட். என்ன விஷயம் அப்படின்னா ஸோ சடனாக வந்துட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ கைண்ட் ஆஃப் வந்துட்டு ஒரு ஃபோட்டோஷூட் ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு. என்ன தீம்னா லைக் ஒரு நோ மேக்கப் லுக் அந்த மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றது தான் ஒரு ஐடியா. ஸோ நான் ஜஸ்ட் எடிட் பண்ணிவிட்டு அப்படியே சைட் பை சைடில் பின்ட்ரெஸ்ட்டில் ஏதாச்சும் ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்குமா அண்ட் இன்ஸ்டாகிராமில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ டக்குன்னு எனக்கு இந்த தாட் வந்தது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, வெரி நோன் ஃப்ரெண்ட், ஏஞ்சலின் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, அஞ்சலி, ஓகே, அவங்கள நான் அஞ்சலின்னு தான் கூப்பிடுவேன் ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு நோ மேக்கப் லுக் ஷூட் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்க ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. அண்ட் தென் கொஞ்சம் அவங்ககிட்ட என்னென்ன காஸ்டியூம்ஸ் இருக்குதுன்னு கேட்டேன். தென் சாரீ இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி என்னோட ப்ரிஃபரன்ஸ் தான், ஒரு பெண் அழகாக காமிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய என்டையர் திங்மே. ஸோ அது கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ஃபார்மேட்டில், ட்ரெடிஷ்னல்னாலே வந்துட்டு லைக் ஃபுல்லாக ப்ரைடல் லுக் க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக ஜுவல்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு அந்த மாதிரி கிடையாமல் ஜஸ்ட் ஒரு சிம்பிள் பிளெயின் சாரீ அண்ட் லூஸ் ஹேர் அண்ட் ரொம்ப ட்ரைங் டு கீப் இட் ஸோ சிம்பிள். அண்ட் அவங்க ஸோ அதுதான் ஐடியா என்டையராக. 2 o'clock அப்படின்றதுனால தூக்கம் செம்மையாக தள்ளுது, கண்ட்ரோலே பண்ண முடியல. அட் த சேம் டைம் நிறையா ஒர்க்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நான் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அண்ட் ஸோ எதுக்காக ஆக்சுவலி இந்த வீடியோ அப்படின்னா, ஒரு ஐடியா எங்கேருந்து வருது, அந்த ஐடியா எங்கே ஸ்டார்ட் ஆகும், அண்ட் எனிவேர் இட் வில் ஸ்டார்ட் ஃப்ரம் எனிவேர். டு பி ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா, சம்டைம்ஸ் நான் பாத்ரூமில் குளிக்கும் போதெல்லாம் கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு ஷாட் எடுக்கணும், இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு வரும். ஸோ அதை டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட ரீசன். அண்ட் நான் கொஞ்சம் இழுத்து பேசுகிற மாதிரி இருக்கும், பிகாஸ் ஹெல்த் டயர்ட், செம்ம டயர்டு. என் மூஞ்சை பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், worn out. ஸோ யா. அண்ட் நாளைக்கு வந்துட்டு நம்ம ஏஞ்சலின்கிட்ட பேசிவிட்டு டைரெக்டாக மீட் பண்ணிவிட்டு அண்ட் மூட் போர்டு ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அண்ட் லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் சாட்டர்டே ஷூட்டுக்கு போகிற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு சாட்டர்டே ஷூட்டு முடிச்சதுக்கப்புறம் we will drop it. ஸோ யா, சாட்டர்டே இன்றைக்கி இருக்குது. மை காட், கேலண்டர் சொல்லும். ஓ இன்றைக்கி ஓ மை காட், ஓகே. ஸோ இன்றைக்கி 4ஆம் தேதி, இன்றைக்கி ஃப்ரைடே, December 4, 2020. அப்போது சாட்டர்டே 5th வீடியோ.